துளசி. இந்த கருந்துளசி வந்து இலையின் நிறமோ செங்காந்தல் நிறம். இது வந்து செங்காந்தல்னா ப்ரௌனிஷாக இருக்கும். இந்த லீஃபை பார்த்தாலே தெரியும். பொடி பொடி லீஃபாக இருக்குது. இது வந்து வளரும்போது பெரிய லீஃபாக இருக்குது. இந்த தாவரத்தோட இந்த இலைகள் வந்து காரத்தன்மை உடையது. இதன் சுவையோ காரத்தன்மை உடையது. இந்த துளசி, இஞ்சி, அச்சு வெல்லம் கொதிக்க வச்சு குடிக்கும் பொழுது நமக்கு என்ன செய்யும்? வீசிங் ட்ரபிள், சளி தொல்லை, இது எல்லாத்தையும் என்ன செய்யும்? சரி செய்யும். அது மட்டும் இல்லாமல் என்ன செய்யும்? சர்க்கரையின் அளவு, டயபிட்டிஸ் பேஷண்ட் யூ ட்ரிங்க் திஸ் ஹெல்த் ட்ரிங்க்ஸ், medicine basil, ginger and palm sugar, boil with water and filter and drink it, cure for control of diabetes. ஸோ சர்க்கரை வியாதி உள்ளவங்க நீங்கள் இந்த கருந்துளசியை என்ன செய்யுங்க? இஞ்சி அச்சுவலத்தோடு சேர்த்து குடிக்கும் பொழுது அந்த சர்க்கரையின் அளவு கண்ட்ரோலில் இருக்கும். சளி, இருமல் தொல்லைகள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் துளசி இலை பூவோட வில்வ இலைன்னு சொல்லுவாங்க, வில்வ மரத்தின் இலை, அதை ஒரு பிடி துளசி இலையும் ஒரு பிடி வில்வ இலையும் ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணியில் ஊற போட்டு குடித்தாலே, நீங்கள் பாயில் பண்ண வேண்டாம், பியூர் த வாட்டர் வித் த ஹார் யூ ஹேவ் ஆஃப்டர் ட்ரிங்க் இட். மெடிசன் பேசில் அண்ட் வில்வ லீஃப் we have to pure with water with half an hour, filter and drink it, cure for nervous system function and diabetes control, purify of lungs, cure of it.